எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனல் நேம் வந்து அருள்தாஸ் வுட் ஒர்க். என்னோட சேனலில் எதை பற்றின வீடியோ போடுவேன்னு பார்த்தீங்கன்னா வுட் ஒர்க்கிங் வீடியோ, வுட் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ அண்ட் கார்பெண்டர் டூல்ஸ் ஒர்க் வீடியோ தான் போடுவேன். மறக்காமல் என் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்ப்போம்னா வுட் டர்னிங் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இது தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா கடசல் டிசைன் வாங்க. இந்த கடசல் டிசைன் வந்து எதுக்கு வருது பார்த்தீங்கன்னா டீபாய் லெக் வருது. இது ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஓல்டு மாடல் தான். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஷாப்பில் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்காக வந்துக்குது. அதனால் பார்த்தா நியூவாக பண்ணித்தரோம். இதை வீடியோட தம்ப்லைன். அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வீடியோட அவுட்புட் பார்த்துக்கலாம். உங்களுக்கு அவுட்புட் பிடிச்சிருந்தா வீடியோ கண்டு பண்ணி பாருங்கள். அப்படின்னா மறக்காமல் அருள்தாஸ் வுட் ஒர்க் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வீடியோ கண்டினியூ அப்டேட் என்ன இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லான்னு பார்த்தீங்கன்னா ரிங் ஒர்க்கு, அகத்து கார்னர் வந்து எட்ஜ் பெண்டு, நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரிங்கு ஜாயிண்ட் ஆகிற மாதிரி தான் இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். இது முழுக்க பார்த்தீங்கன்னா டீபாய்க்கு வர சென்டர் பாயிண்ட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டீபாய் லெக்கு மேலே வந்து மிரர் வரும், அடியில் ஒரு வுட் ஃப்ரேம் வரும். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 ஃப்ரேம் வர மாதிரி இருக்கும். இதுக்கு தேவையான மெட்டீரியல் என்னென்னு பார்ப்போம். வுட் டர்னிங் மிஷினு, டீக் வுட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கிராஃப்ட் டூல்ஸ். ஹேண்ட் கிராஃப்ட் டூல்ஸ் வந்து எதை மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வுட் டர்னிங் யூஸ் பண்ணுற ஹேண்ட் கிராஃப்ட் டூல்ஸ் தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினோட டீட்டெயில் பார்ப்போம். இதான் பார்த்தீங்கன்னா மிஷினோட இன்ட்ரடக்ஷன். அதாவது என்ன கடசல் பண்ணுற மிஷினுக்கு ஃப்ரண்ட்டு ஸ்க்ரீனு தான். அது கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வுட் டர்னிங் கிங் அவர் தான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கடசல் ஒர்க்னாலே அவர் தான் எப்போவுமே அந்த ஒர்க் பண்ணுவார். வாங்க வீடியோவில் போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வுட்டை எடுத்துனோம், கட் பண்ணிக்கணும், அது வந்து 4 ப்ளைன் பண்ணோம். அது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பண்ணல. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போகிறோம், ஃபுல் வீடியோ. அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 மினிட்ஸ் வீடியோ. அதனால் என்ன பண்ணுறேன், இது எல்லாமே அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து டேரெக்டாக என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வுட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவுண்டு இருக்குதே ரொம்ப முக்கியமான ரவுண்டு. ஏன்னா ரவுண்டு பண்ணால் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து அந்த ரிங் ஆப்ஷன் வரும். அதனால் வந்து எப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்க அந்த ஹேண்ட் கிராஃப்ட் டூல்ஸ் எடுத்து என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு பொறுமையாக ரவுண்ட் பண்ணினே வந்துனே இருக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து மட்டமாக ஒரே சைஸ் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரிங்கு போடும்போதும் சரி, அதுமாதிரி அந்த ரிங்கில் வந்து மார்க் டிசைனிங் வரும்போது கரெக்டாக இருக்கணும். அதுக்கு வந்து என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு ரவுண்டு பண்ணணும். ரவுண்ட் பண்ண டூல்ஸ் முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த பட்டை உளி இருக்கும் தெரியுமா, பட்டை உளி எடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஸ்மூத்தாக இது பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிள் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் இருக்காது. அதுக்கடுத்து நம்ம பண்ண வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்கேலில் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் மார்க் பண்ணி வச்சுருப்பேன். அந்த டிசைன் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க டூல்ஸ் வச்சு என்ன பண்ணுவோம்னா டிசைன் மார்க் பண்ணோம். அதுக்கு நம்ம காடி உளி இருக்கும். காடி உளியை தான் நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா வுட் டர்னிங்கை யூஸ் பண்ணுறேன். பட் வுட் டர்னிங்கு நிறையா டூல்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் டூல்ஸ் வச்சு இது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த காடி டிசைன்ஸ் இது பண்ணியாச்சு. அதுக்கடுத்து மறுபடியும் என்ன பண்ணால் சென்டரை வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட் ஆகணும். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரிங்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுமாதிரி நம்ம அவுட்ரு டிசைன் போடும்போது அந்த ரிங்கோட லுக் வந்து கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி தான் நம்ம மறுபடியும் என்ன பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா பட்டை உளி எடுக்கணும். பட்டை உளி எடுத்து ஃபுல்லாக திட்டணும். அந்த வுட்டு ஃபுல்லாக தீட்டி முடிச்சிட்டோன்னே இதாக்கில் மெயின் இம்பார்ட்டண்டான போர்ஷனு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் ஆல்ரெடி என்ன பண்ணி வச்சுருவாங்க, எங்கள் அப்பா வந்து டிசைன் மார்க் பண்ணி வச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் நம்ம எந்த அளவில் வச்சுருக்கோமோ அந்த அளவு கரெக்டாக பொறுமையாக பென்சிலில் வச்சு மார்க் பண்ணோம். பட் சென்டர் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 2 ரிங்கு ஜாயின் பண்ணோம். அது மட்டும் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சைஸாக இருக்கும். அதுதான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கடுத்து ஒன்றுமே தெரியல, குத்தூசி இருக்குது தெரியுமா, குத்தூசி வச்சு டேரெக்டாக எந்த இடத்துல நம்ம எவ்வளோ டெப்த் வேணுமோ அந்த டெப்த்தை வந்து நான் போடணும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் போர்ஷன் மட்டும் எந்த டிசைனும் பண்ணாமல் இருப்போம். அதுக்கடுத்து காடி விழிச்சு எதுவும் இல்லை. இந்த பெண்டிங் இருக்குதுலே ரொம்ப கஷ்டமான, பெரிய ரிங்கு கூட ஈஸியாக போட்டுடலாம். இந்த சின்ன ரிங் இருக்குது தெரியுமா, ரொம்ப கஷ்டமான வேலை. பட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் வுட் டர்னிங்கில் வந்து செம்மடி வாங்கிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தா இந்த மாதிரி தான் ஒரு ரிங்கு போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டையே ஒரு கிளைண்ட்டோட கட்டையே வேஸ்ட் பண்ணதெல்லாம் இருக்குது. அதனால தான் ரிங்கு மட்டும் இதை மட்டும் நான் இன்னும் கற்றுக்கவே இல்லை. பட் கூடிய சீரில் கற்றுப்பேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தா வுட் டர்னிங் பற்றி. ஏன்னா வுட் டர்னிங் வந்து பண்ணும்போது வந்து கையில் செம்மடி வாங்குறோம். அதுமாதிரி கை ஓவர் பெயின் எடுத்துக்கும். ஏன்னா வந்து டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அழுத்தி போனேன். இது இப்போ நார்மலான டீ கூட டிசைன்ஸ் போட்டுடலாம். இதே பார்த்தீங்கன்னா அந்த காட்டு மரம், அந்த கோவ மரம்லாம் வந்துச்சுன்னா எங்கள் அப்பாலேயே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் வுட் டர்னிங் டிசைன் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சாச்சு. நடுவில் சென்டர் போர்ஷன் எல்லாமே முடிச்சாச்சு. இது உங்களுக்கு வீடியோ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் அண்ட் ஃபார்வர்டில் போகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஈவினிங், அதாவது என்ன சாட்டர்டே ஒரு நாள் விட்டு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக கிளியராக எல்லாமே இருக்கும். பட் அதில் நான் ஸ்பீச் கொடுக்க மாட்டேன். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வுட் டர்னிங் பற்றி கற்றுக்கணும், இந்த டூல்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறோன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வரணும்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் வந்து எல்லா டூல்ஸை வச்சு காமிச்சு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண மாட்டேன். பட் வீடியோவில் ஃபுல்லாக விஷுவலைஸ் காப்பிட்டுருப்பேன். அது மட்டும் பார்த்திங்கன்னா வுட் டர்னிங் பழைய வுட் டர்னிங் பார்த்திங்கன்னா கிளாரிட்டி கம்மியாக இருக்கும். இப்போ தான் பார்த்திங்கன்னா புதுசாக வுட் டர்னிங்காகவே தனியாக லைட்டெல்லாம் செட் பண்ணி
ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்கறது வந்து இப்போ தான் நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டல் குவாலிட்டி. ஏன்னா அந்த வீடியோ அந்த இடத்துல லைட்டோட வந்து நார்மல் டியூப் லைட் தான் இருந்துச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா எல்இடி லைட் வந்து செட் பண்ணியிருக்கேன். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்குது. அதே சமயம் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு கிளியரன்ஸாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கறது போது பார்த்திங்கன்னா ஃபைனல் அவுட்புட் பார்த்துருவோம். கிட்டத்தட்ட இந்தமாரி எத்தனை கடைசல் பண்ணாங்க பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா 8 கடைசல். கிட்டத்தட்ட ஒரு நாள் இதுக்காகவே ஃபுல் மொத்த டைமை ஸ்பெண்ட் பண்ணார். இதை பார்த்தீங்கன்னா எட்ஜஸ் பெண்டு உங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிங்கு. இந்த ரிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கையில் பெண்ட் பண்ணதான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எல்லா ரிங்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். 2-3 ரிங்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அளவு மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா மீது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணியிருக்காங்க. சென்ட்ரு போர்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா 2 ரிங்கை வந்து எட்ஜஸ் இது பண்ணி அதை வந்து கொஞ்சம் டவுன் பண்ணி வைக்கிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா டீபாய்க்கு லெக்கு. இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஃப்ரேம் போட்டு கீழே அந்த உட்டன் ஃப்ரேம் இது மார்க் பண்ணாலே என்ன ஆகிடும் பார்த்தீங்கன்னா இந்த லெக் வந்து பக்காவாக இருக்கும். கொஞ்சம் ஹை கிளாஸ் லுக்கு வேறு உங்களுக்கு கொடுக்க வர. சிம்பிள் டிசைன் பார்த்து தெரியும், ஆனால் வேலை ஒர்க் அதிகம். மறக்காமல் வீடியோ பார்த்து நன்றி. மறக்காமல் அருள்தாஸ் உட்வொர்க் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பை.